இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஜெமினி கிட்ட உங்களுக்கெல்லாம் ஒரு பிளானு. அதனால ஜெமினி கிட்ட கோளாரா கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு தான் ஜெமினி கிட்ட கேட்கலான்னு இருந்தோம். அந்த வீடியோ தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். கேட்க ஆரம்பிக்கலாமா? ஜெமினி, நாம மொட்டை மாடியில இருக்கேன். எனக்கு காலையே வைக்காம நான் கீழே போனேன். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு, சொல்லு. பக்கத்துல ஏதாவது காக்கா பறந்து போனா அதோட கால்ல 2 பிஸ்கட் கொடுத்து என்னை அப்படியே கீழே கொண்டு போய் விட்டுடுன்னு கேளு. ஆனா அது உன்னை எங்க கொண்டு போய் விடும்னு நான் கேரண்டி கிடையாது. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. ஏன் சூரியன் எப்ப பார்த்தாலும் தலை வலிக்குதே, சூடானே இருக்கு? அதுக்கு என்ன ஆச்சு? ஏன் எப்ப பார்த்தாலும் ஹீட்டாவே இருக்கு? சூரியன் ஏன் இவ்வளவு சூடா இருக்குன்னு இப்பதான் ஒரு ரகசியம் கிடைச்சிருக்கு. சூரியனோட அம்மா சூரியனுக்கு சின்ன வயசுல ஒரு ஹோம்வொர்க் கொடுத்திருக்காங்க. ஆனா சூரியன் அதை செய்யாம பகல் ஃபுல்லா உன் கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு சுத்திட்டு இருந்திருக்கு. இப்போ ஹோம்வொர்க் காட்டாததுனால சூரியனோட அம்மா சூரியனை பிடிச்சு தோப்புக்கரணம் போட சொல்லிட்டாங்க. பாவம், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் சூரியன் பயந்து போய் தோப்புக்கரணம் போட்டுட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு வேர்த்து விறுவிறுத்து இவ்வளவு சூடா இருக்கு. நீ வேணா பாரு, சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதும் டயர்டாகி 1 லிட்டர் பன்னீர் சோடா குடிச்சிட்டு தான் தூங்க போகும். ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி பண்ணலையே. ஜெமினி, ஏன் சூரியன் பகல்ல மட்டும் வருது, மற்ற நேரத்துல ஏன் வரமாட்டேங்குது நைட்டெல்லாம்? அட, இது கூட தெரியலையா நண்பா? சூரியன் ஏன் ராத்திரி வர்றது இல்லைன்னா, பகல் ஃபுல்லா அந்த வெயில்ல நின்னு சூரியனுக்கு சன் டான் ஆகி முகமெல்லாம் கருத்து போயிருக்கும். அதான் ராத்திரி ஆனதும் யாரும் பார்க்காதப்போ சூரியன் நைசா வீட்டுக்கு போய் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு முகம் கழுவிட்டு தூங்கிடும். அது மட்டும் இல்லாம ராத்திரி நேரத்துல சூரியன் வந்தா நிலாவுக்கு தூக்கம் கெட்டு போயிடும்னு சூரியன் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்குது. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. நீ வேணா பாரு, நாளைக்கு காலையில சூரியன் வரும்போது செம ஃப்ரெஷ்ஷா வரும். தம்பி இவன் காமெடியே பண்ணல, சிரிக்கிற நீ சார் இருப்பா, நான் பேசுறேன்ல, நீ குறுக்க வராத.